நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நம்ம சேனலில் போடுற புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஜெய் பேட்ஸ் ஃபார்ம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜீஸ் கேஜ் மேக்கிங்கோட பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது இல்லாமல் மேலே ஐ பட்டன்லேயும் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த டூல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேயே காட்டியிருக்கணும். வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், வீடியோ எடிட்டிங்லாம் மிஸ் ஆகி போச்சு. அதனால் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கன்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறக்காக அட்டாச் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம கட்ரு, நோஸ் பிளேயரு, அப்புறம் பார்த்திங்கன்னா கட்டிங் பிளேடரு, அப்புறம் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கர், மெஷர்மெண்ட் டேப்பு. இதுதான் ரொம்ப முக்கியமானது. மெஷர்மெண்ட்டு பார்த்து தான் நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் வெட்டணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மடித்து தட்டுறதுக்காக சுற்றி ஒன்று, அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கம்பி நம்ம டோரு இதுக்கெல்லாமே எட்ஜஸில் கொடுக்குறக்காக. இது பார்த்திங்கன்னா நார்மலாக எலக்ட்ரிக்கல் ஸ்டோர்லேயே கிடைக்கும். கிலோ கணக்கில் தருவாங்க, நம்ம எவ்வளோ கிலோ வேணுமோ வாங்கிக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா நம்ம மடித்து தட்டுறதுக்கு ஒரு சேனல் வேணும். அது மரமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இரும்பு பைப்பாக இருந்தாலும் தட்டுறதுக்கு ஒரு நீட்டாக இருக்கணும். வாங்க நம்ம இப்போ கேஜ் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டுக்காக வெட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மெஸ் எடுத்து அதை வந்து ஃப்ளாட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ளாட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த உருண்டையாக இருக்கிற பக்கத்தை தரப்பக்கம் போட்டுட்டு நம்ம அப்படியே இழுத்து பிடிச்சி மேலே அப்படியே நடந்து வந்தோம்னா ஃப்ளாட் ஆகிக்கும். அது போக அந்த எட்ஜஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இழுத்து விட்டு ஃப்ளாட் பண்ணிக்கணும். முதலேருந்து 3.18 வச்சு ஃப்ரண்ட்டுக்கு வெட்டணும், 3.18 வச்சு ஃப்ரண்ட்டுக்கு வெட்டணும்னு சொல்லிட்டு இருந்திருப்பேன். அந்த 18 இன்ச்சுக்கு இப்போ வேலை வந்துருச்சு. அதே மாதிரி 18 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. இந்த சைட்லேருந்து 18 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு, அதே மாதிரி அந்த சைட்லேருந்து ஒரு 18 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணணும். நம்ம அந்த மார்க் பண்ண பாயிண்டில் சேனலில் ஸ்ட்ரைட்டாக அந்த 2 சைட்லையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு நம்ம அந்த ஃப்ரண்டில் இருக்கிற மெஸ்ஸை தூக்கி பிடிச்சி நம்ம அந்த எட்ஜஸில் வந்து சுற்றி வச்சு தட்டும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கும். அது போக மேலே ஏதோ ஒரு பெண்டெல்லாம் இருந்ததுன்னா அதுலேயும் சுற்றி வச்சு லைட்டாக நம்ம தட்டி நம்ம ஸ்ட்ரைட்டாக மெஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கணும். இந்த சைடு தட்டின மாதிரியே பின்னாடி திருப்பி அந்த பக்கமும் இன்னொரு பக்கமும் அதே டைப்லேயே பண்ணிடணும். இந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே லென்த்தாக போச்சு. அதனால் வந்து வீடியோஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் பண்ணியிருக்கேன். நான் என்ன இவ்வளோ வேகமாக வேலை செய்யணும்னு நினச்சிக்காதீங்க. கேஜ் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் செய்வேன். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நீட்டாக வரும். நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் பண்ணியிருக்கிறனால வந்து ரொம்ப வேகமாக தட்டுற மாதிரி தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 2 பக்கம் தட்டி எடுத்து வச்சாச்சு. மெஸ்ஸு பார்த்திங்கன்னா இப்போ பார்ட் டைப்பில் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, பார்ட்டிஷன் பிரிக்கிற வேலை. அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்ட்டிஷன் பிரிக்கிற அந்த கம்பி வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சென்டர் முதல்ல சூஸ் பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கணும். 36 இன்ச்சில் பார்த்திங்கன்னா நான் பாதி வந்து 18 இன்ச்சு அந்த மார்க் போட்டிருக்கோம் பார்த்திங்களா. 18 இன்ச்சு மார்க் வந்து சுற்றி 3 பக்கம் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ரைட்டாக எல்லா மெஸ்ஸு கரெக்டாக அந்தந்த இடத்துல உட்கார வைக்க முடியும். நம்ம ஒரு பக்கம் மட்டும் மார்க் போட்டோம்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் தெரியும் இந்த இடத்துல, அப்புறம் எந்த இடத்துல நம்ம அந்த மெஸ்ஸை உட்கார வைக்கணுங்கிறது தெரியாமல் போயிடும். அதுக்காக பார்த்திங்கன்னா 3 பக்கம் மார்க் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சென்டரில் பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்காக வெட்டி வச்சுருக்க பிட்டை உள்ளே இது பண்ணணும். இது மட்டும் பார்த்து கேர்ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணணும். நம்ம அந்த பிட்டை வந்து உள்ளே அந்தந்த கம்பிக்கு நேராக வர மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு சைடுக்கும் ஒரு 2 கம்பி மட்டும் ஃபஸ்ட்டு மடக்கி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த கிராஸ் வருதா என்னதுன்னு செக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் கம்பியில் அப்புறமா மடக்கலாம். நம்ம அந்த கோடு போட்டிருக்கிற லைனுக்கு கரெக்டாக வச்சு இந்த பக்கம் ஒரு 2 கம்பி ஒரு அந்த பக்கம் திருப்பி அடுத்த சைடுக்கு திருப்பி அந்த இதில், ஏன்னா உட்கார வைக்கிறது இதில் வந்து சிரமமான வேலை, அங்கங்கே தூக்கிட்டு நிற்கும். அதனால் அந்த இதில் வந்து ஸ்டெப்பில் கரெக்டாக அந்த நம்ம மார்க் பண்ண ஸ்டெப்பில் உட்கார வச்சுட்டு அப்புறம் தான் வந்து வளைக்க முடியும். அதனால் வந்து கரெக்டாக உட்கார வச்சு ஒரு 2 கம்பி மட்டும் ஃபஸ்ட்டு வளைச்சிட்டு அப்புறமா பேலன்ஸ் எல்லாம் வளைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு கம்பி மட்டும் மடிச்சு விட்டு சென்டரில் அந்த பார்ட்டிஷனை பிரித்து பிட்டு ஜாயின் பண்ணியாச்சு. தூக்கி காட்டுற பாருங்க, ஒவ்வொரு கம்பி மட்டும் தான் ஜாயின் பண்ணியிருப்பேன், மற்ற எல்லாமே மடிக்காமல் இருக்கும். அதை நம்ம அப்படியே மடிச்சுட்டு அதை ஃபினிஷ் பண்ணி வச்சிடணும். இதே மாதிரி அந்த 3 பார்ட்டிஷனுக்குமே நம்ம சென்டர் பிட்டு போட்டு ஃபுல்லாக மடித்து வச்சிட்டோம்னா அடுத்த வேலை செய்யலாம். இப்போ எதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம மெஸ்ஸோட கம்பியே எல்லா பக்கம் நீட்டி விட்டு வளைச்சிட்ருக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாங்கள் வந்து கீழே ஸ்டாண்டுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து இந்த மெஸ்ஸோட கம்பியை வளைச்சி விடும்போது தான் வந்து அந்த கேஜ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். மற்ற கட்டு கம்பி வந்து மேக்ஸிமம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை இந்த இதில்.
எல்லாமே அந்த மெஸ்ஸோட கம்பியவே எல்லா பக்கமும் மடிச்சு விட்டு தான் அந்த கேஜுவே நல்லா ஸ்ட்ராங்காக நிறுத்தியிருக்கோம் நம்ம இதில். 3 ரோவோட சென்டர் பிட் எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கு ஜாயின் பண்ணுறது தான் அடுத்த வேலை. இப்போ பேக் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக்காக வெட்டி வச்ச மெஸ்ஸை நான் முதல்ல ஃப்ளாட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம எப்படி முதல் ஃப்ளாட் பண்ணணுமோ அதே மாதிரி தாங்க. அதை ஃப்ளாட் பண்ணி எடுத்துகிட்டு பின்னாடி நம்ம அந்த கேஜை படுக்க வச்சுருக்கோம்லங்க, அந்த இதில் ஃப்ளாட்டாக போட்டுட்டு ஒவ்வொரு கேஜாக தான் ஜாயின் பண்ணணும். எப்படி நம்ம ஃபஸ்ட் கேஜ்லேருந்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட் பார்ட்டிஷனோட கேஜோட டாப்பையுமே பேக் ரோவோட ஃபஸ்ட் லைனில் வச்சு சென்டராக பிடிச்சிட்டு அதை மடிச்சு விட்ருவணும். இதுவே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்பி மட்டும்தான் மடிச்சு விடணும். 3 பார்ட்டிஷனையும் ஜாயின் பண்ணிட்டு தான் பேலன்ஸ் கம்பியெல்லாம் மடிச்சு விடணுங்க. நம்ம எப்படி ஃப்ரண்ட் கேஜில் வந்து சென்டர் பார்த்து இந்த பிட்டை ஜாயின் பண்ணமோ அதே மாதிரி பேக் சைட்லேயுமே அந்த சென்டர் பார்த்து அந்த சென்டர்லேயே தான் அந்த பிட்டை நம்ம கரெக்டாக உட்கார வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கேஜ் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். நம்ம பார்த்திங்கன்னா அந்த கேஜோட ஃப்ரண்ட் சைடை வந்து பாவ மாதிரி மடிச்சிருப்போம். அந்த ஒன் சைடு பாவாக மடித்ததில் ஒன் சைடை வந்து பேக்கு டாப்பில் வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து 18 இன்ச்சு வச்சு அந்த கீழே சென்டரில் வச்சு மடிச்சுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டிஷனோட கேஜ் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த கேஜுங்க. இப்போ நம்ம சென்டரில் வந்து 2 லைன் வந்து இப்போ டெஸ்ட்ரேக்காக விட்டுருப்போம். அந்த 2 லைனை விட்டுட்டு அடுத்த லைனில் நம்ம அந்த செகண்ட் பார்ட்டிஷனோட டாப்பை வச்சு மடிச்சுக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இப்போ 3 அடிக்கு பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு 4-5 கம்பி மட்டும் தான் மடிச்சு விட்ருப்பேன். பேலன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா ரோவையுமே ஜாயின் பண்ணிவிட்டு 3 ரோவையும் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம பேலன்ஸ் கம்பிலாம் மடிக்கணும். திடீர்னு ஏதோ ஒரு மெஷர்மெண்ட்டு தப்பாக மடிச்சிருந்தோம்னா நம்ம அதை பிரிக்க முடியாது. அதனால் வந்து எல்லாத்தையுமே முதல்ல ஃபஸ்ட்டு எல்லா பார்ட்டிஷனையுமே செட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து பேலன்ஸ் கம்பிலாம் மடிக்கணும். இப்போ செகண்ட் பார்ட்டிஷனோட டாப் போர்ஷனை வச்சு இப்போ இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் சைடு அட்டாச் பண்ணுற ஒர்க் முடிஞ்சுதுங்க. 3 பார்ட்டிஷனுமே வச்சு பேக் சைடு பிட்டை வச்சு நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. கடைசியாக என்ன பார்த்திங்கன்னா இன்னொரு ஒர்க் இருக்குது. நம்ம அந்த கடைசியாக ஒரு டெஸ்டேக்காக 2 கம்பி கொடுத்தோம் பார்த்திங்களா, அந்த டெஸ்ட்டை எடுத்து கடைசி இதில் வச்சு நம்ம அதையும் ஜாயின் பண்ணிட்டோம்னா பேக் சைடு ஒர்க்கு முடிஞ்சு. இன்னும் 2 சைடு போடுறது மட்டும்தான் பெண்டிங் இருக்கும். அது எப்படின்னு அடுத்தது பார்க்கலாம். பேக் சைடு பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு. நம்ம ஜாயின் பண்ண எல்லா பார்ட்டிஷனோட இந்த கம்பி எல்லாமே மடிச்சு விட்டாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பேக் சைடை வந்து ஃபுல் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் 3 பார்ட்டிஷன் கடைசியில் இருக்கிற டெஸ்ட்டே எல்லாமே லைனாக வந்துடும். சைடு மட்டும் இப்போ போடுற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த சைடில் இந்த பொசிஷனில் மட்டும் நம்ம அந்த பிட்டை மேலே வச்சு ஒவ்வொரு இதாக அப்படியே லைனாக ஜாயின் பண்ணிட்டே வரணும். அது எப்படின்னு காட்டுற பாருங்க. சைடுக்காக வெட்டின 2 பிட்டையுமே நம்ம ஃப்ளாட் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து இப்போ டாப்லேருந்து அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணி கொண்டு வந்துக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டிஷனோட டாப்பு. அந்த இடத்துல நம்ம இந்த பிட்டை வச்சு அங்கேருந்து அப்படியே ஒவ்வொரு கம்பியாக மடிக்க ஆரம்பிச்சுக்கணும். நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு கம்பி மட்டும் அங்கே மடிச்சு விட்டுட்டு அங்கேருந்து ஒரு 4 கம்பி விட்டு மறுபடியும் இன்னொரு கம்பி மடிச்சு விட்டுக்கணும். இதே மாதிரி நம்ம சுற்றியுமே கேஜ் சுற்றியுமே வந்து ஒரு 4-5 கம்பி விட்டு மடிச்சு விட்டுட்டோம்னா எல்லா பக்கமும் கரெக்டாக அந்த பொசிஷனில் சீட்டிங் ஆகி உட்காந்துருச்சான்னு பார்த்துட்டு பேலன்ஸ் கம்பியெல்லாம் மடித்து கொண்டு வைக்கலாம். இப்போ ஒரு சைடு பார்த்திங்கன்னா எல்லாமே சுற்றியுமே செட் பண்ணி ஃபுல்லாக மடிச்சு விட்டாச்சு. பார்த்திங்கன்னாவே தெரியும் இப்போ ஒரு முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அந்த ஃபினிஷிங் நீட்டாக லுக்கு வர்றது இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். கீழே டஸ்ட்டு கேப்பு, சென்டருக்கு டஸ்ட்டு கேப்பு எல்லாமே ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இது போக சைடில் இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம அந்த பார்ட்டிஷனுக்கு வந்து சுற்றியும் தான் மடிச்சு விட்ருக்கோம். அந்த பார்ட்டிஷனோட கீழே மேலே நிற்கிறதுக்காக சைடில் வந்து இந்த கட்டு கம்பி போட்டு இது மாதிரி முறுக்கி விடணும். இது மாதிரி சின்ன கம்பி பிட்டு ஒன்று வெட்டி யூ மாதிரி மடிச்சு விட்டு அந்த பார்ட்டிஷனோட கீழே இருக்கிற இதையுமே நம்ம அந்த இடத்துக்கு வர ஒரு லைனையுமே அந்த யூ மாதிரி மடிச்சு விட்டு ஒரு 2 முறுக்கி விட்டோம்னா தான் பார்த்திங்கன்னா அந்த இது கீழே இறங்காமல் இருக்கும். நம்ம எதாவது திங்ஸ் வச்சோம்னா கீழே இறங்காமல் அந்த டெஸ்ட்ரேயில் படாமல் இருக்கும். அதுக்காக இது மாதிரி பண்ணிவிடணும். நம்ம கட்கம்பி இங்கே மட்டும்தான் அந்த கட்டு கம்பி யூஸ் பண்ணுறோம். வேறு எங்கேயுமே அந்த கட்டு கம்பி யூஸ் பண்ணுறதே கிடையாது. நம்ம கம்பி அவ்வளோ லென்த்தாக முறுக்கி விட்டு அப்படியே விடுறதில்ல. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டை வெட்டி விட்டுறணும்.
இல்லாட்டி பார்த்திங்கன்னா அதை நீட்டிட்டு கையில் குத்தும். சும்மா அந்த இடத்துல வந்து நம்ம அந்த மெஸ்ஸை வந்து கீழே இறக்காமல் பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த இதை வந்து ஒரு சின்ன ஒரு நாட்டாட்டை போட்டு விட்றோம். இந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா ஒரு 11 நிமிஷம் பக்கம் வந்துருச்சு. நிறையா பக்கம் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபார்வேர்டிங் பண்ணியுமே வீடியோவில் லென்த்தாக வந்துருச்சு. இன்னுமே டோர் ஒர்க்கு ஆங்கிள் ஃபிட்டிங் ஒர்க்லாம் இருக்குது. டோர் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்லோ மோஷனில் காட்டினா தான் உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் பார்த்திங்கன்னா இன்னொரு பார்ட் 3 வீடியோவாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கு. என்னடா 1, 2, 3 இழுத்துட்டே போகிறான்னு நினைக்க வேண்டாம். அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம வீடியோ பார்த்தா உங்களுக்கு கரெக்டாக புரியணும் அப்படிங்கிறக்காக தான் இவ்வளோ லென்த்தாக கொண்டு போயிட்டுருக்குறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.